ஸோ ஹலோ ஃபேமிலி, வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் உங்கள் விஷ்ணு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டீம் MFC. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னையில் தாங்க இருக்கோம். ஸோ சென்னையில் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, எனக்கு இன்ஸ்டாவை அந்த ரீல்ஸு நிறைய விஷயங்கள் நோட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த இன்லைன் சிக்ஸ் 40 lakhs பட்ஜெட்டில் வந்து மோகன் குமார் அப்படிங்கிற ஒரு அண்ணா வந்து வாங்கியிருந்தார். ஸோ இன்ஸ்டாவில் ஸ்க்ரோல் பண்ணும்போது அந்த நியூஸ் வந்து நான் அடிக்கடி பார்க்குற மாதிரி இருந்தது. ஓகே, இதை வந்து நம்ம என்றைக்காவது நேரில் பார்த்து ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருந்தேன். ஸோ அதுக்காக தான் நான் சென்னை வந்தேன். ஏன் விஷ்ணு சென்னை வந்தது வந்து நீ வ்ளாக் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நிறைய டைம் வந்து நம்ம சென்னை வந்தது வந்து மோட்டோ வ்ளாக் பண்ணியாச்சு. ஸோ அதனால தான் இப்போ இங்கேருந்து நேராக நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ரொம்ப பக்கம் தான் அவரோட ஆஃபீஸு. ஸோ ஆல்ரெடி பேசியாச்சு. ஸோ நேராக அங்கே போயிட்டு தென் வந்து நம்மளுடைய அந்த GTL1600 ரிவ்யூ வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதே மாதிரி R18 BMWவோட R18 ஒரு மாடலு. ஸோ அதுவும் 1800cc. ஸோ அதோட ரிவ்யூ வந்து தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனலுக்கு ஏதாவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டிட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்டாவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபேமிலி. ஹே ஃபேமிலி, டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:40 ஆச்சுங்க. நான் கிளம்பிட்டோம். ரொம்ப பக்கம் தான், இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தான் காட்டுது நம்ம மோகன் அண்ணாவோட ஆஃபீஸ்க்கு. ஸோ டேரெக்டாக அவர் ஆஃபீஸில் போய் மீட் பண்ணிவிட்டு அண்ட் அங்கேருந்து தான் இன்றைக்கி என்ன பிளான்னு தெரியல. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ப்ரோ சில டைம் மட்டும் ஒர்க் ஷெட்யூல்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால் வந்து நீங்கள் வாங்க, நம்ம வந்துட்டு இங்கே வந்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ யாரோடைய வேலையும் நம்ம வந்து அந்த மாதிரி டிஸ்டர்ப்லாம் பண்ணக்கூடாது. அவருக்கு எது கன்வீனியண்ட்டான பிளானோ அதுபடி நம்ம வந்து பண்ணிட்டு போக வேண்டியதான். ஸோ நம்ம இன்றைக்கி அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டோன்னே, எல்லாத்துக்கும் பிஸ்னஸ் இருக்குது, எல்லாத்துக்குமே ஷெடியூல்ஸ் இருக்குது. கேட்டோன்னே வா தம்பி அப்படின்னு வந்து சொல்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த வகையில் நமக்கு வந்து என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதோ அதை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு சிறப்பாக செயல்பட்டு வந்துட வேண்டியதான். ப்ரோ கேட்டார், ப்ரோ வரீங்களா? யாரோ லிஃப்ட் கேட்டாருங்க, நான் பேசிகிட்டே பார்க்காம வந்துட்டேன். எங்கே ப்ரோ? செந்தில் நகர். நான் போகும்போது அப்படியே இறக்கி விடுறேன். ஓகேண்ணா, ஓகேண்ணா. நான் வ்ளாக் பேசிவிட்டு டக்குன்னு பார்க்கலைங்க, அவ்வளோதான். ஸோ இன்னும் 1.5 கிலோமீட்டர் தான் இருக்குது. அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக் செக்மெண்ட் வந்து 3 என்னமோ இருக்குது. ஒரு BMW காரு, தாரு, அது என்னமோங்க எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ நான் அதனால் போய் இன்றைக்கி நம்மளோட இது கான்செப்ட் வந்து அந்த இது பார்க்கணும். இன்லைன் 6 என்ஜின் வந்து 40 lakhs பைக். அந்த பைக் இன்றைக்கி பார்த்தே ஆகும். உன் மனசில் என்ன விஷயம் தோணுது? அந்த பைக் வந்து வாங்கணுங்கிற ஒரு ஆசை உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க, வாய்ப்பில்லை. எனக்கு வந்து இப்போ அடுத்த பைக் நான் போகணும் அப்படின்னா ஒரு டூரர் செக்மெண்ட்டில் அந்த டைமில் எனக்கு என்ன பட்ஜெட் இருக்கோ அதை வச்சு பிளான் பண்ணி தான் நம்ம வந்து பைக் எடுக்கிறதா அடுத்த பிளானு. ஸோ அப்போ வந்து டூரர் செக்மெண்ட்டில் விஷ்ணு உனக்கு வந்து பைக் எடுக்க பிளான் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. இன்னொரு 4 to 5 months வந்து நம்ம அடுத்த பைக் வந்து எடுத்துருவோம். நான் என்ன பைக்கு ஏது அதெல்லாம் வந்து எதுவுமே இப்போ ரிவீல் பண்ணல. பட் நம்ம ஒரு டூரிங் செக்மெண்ட்டில் ஒரு பைக் எடுக்க போகிறோம். அது மட்டும் ஒரு ஹாப்பியான விஷயமாக வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பட் என்ன செக்மெண்ட்டு, என்ன பட்ஜெட்குள்ளே பிளான் பண்ணுறோம், ஸோ அந்த டைமில் பிஸ்னஸ் எப்படி போகுதோ அதை பொறுத்து. ப்ரோ நான் ரைட்டு போகிறேன், அப்படியே நிறுத்திடவா? இல்லை போக நீங்களா அப்படி தானா? சூப்பர், ஓகே. அடுத்த பைக்கையும் இறக்கிடலாம். அவனுக்கு பேர் வந்து லியோன் வச்சிடலாமா? ஆனால் நான் இதில் போகிறேன். ஓகே, பார்த்துண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, பார்க்கலாம். ஒரு 400 மீட்டர் தாங்க, அப்படியே போக வேண்டியதான். ஹலோ அண்ணா, லொக்கேஷன் வந்துட்டேண்ணா. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்னால் இங்கே லொக்கேஷனில் லைனாக கடை இருக்குது. எந்த கடைன்னு தெரியலையே. மோகன் குமார் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸா? ஓகேண்ணா. ஓ, ஹைவேல தான் என்ட்ரன்ஸா? ஓகே. நான் வந்து இந்த கட் ரோட்டில் வந்தேன்.
ஒரே நிமிஷம். ஓகேண்ணா, ஓகே பார்த்துட்டேன். இங்கே தான் அந்த பைக் நிற்கிது. இது வந்து என்னென்னா BMW 1800cc பைக்கு பேர் வந்து R18. பார்க்குறக்கே பெருசாக இருக்கே. இதுதாங்க பாக்ஸர் இன்ஜின். ஸோ இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா செக்மெண்ட்லேருந்து நவுந்து வெளியே வந்து கிடக்கு. ஐயோ, குட்டி ஆன மாதிரி இருக்குது அது பார்க்குறக்கு. ஓகேங்க, பேலன்ஸ் எல்லாம் வந்து நான் மேலே போயிட்டு நம்ம அண்ணனை பார்த்து பல டிஸ்கஷன்லாம் பண்ணிவிட்டு அவரோட ஆஃபீஸை பார்த்த மாதிரி இருக்கும்ல. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் இதுவா? மோகன் குமார். ஹாய். உள்ளே ஏகப்பட்ட பேர் வேலையெல்லாம் செய்கிறாங்க. நம்ம மோட்டோ விளாகிங் வேறு பண்ணிட்டு போகிறோம். ஆமாக்கா, இது இல்லையா? ஓகே ஓகே, தேங்க்ஸ்க்கா. ப்ரோ ஹாய், வணக்கம். நான் உள்ள ஒரு ரூமாக போயிட்டே இருக்கே. ஓகே ஃபேமே, பேலன்ஸ் எல்லாம் வந்து நான் கொஞ்சம் நேரம் கழித்து கண்டினியூ பண்ணுறேன். ஆமாம் ப்ரோ. ஸோ ஹலோ ஃபேமே, அண்ணனோட வீட்டுக்கு வந்து ஃபைனலாக வந்து வந்தாச்சு. அண்ட் வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அது ரொம்ப பெரிய ஒரு மாதிரி ஜெய்ஜாண்டிக் சைஸாக. ஸோ அதனால் வண்டி வந்து உள்ளே வச்சு பார்க்க முடியல. ஸோ அந்தளவுக்கு லைட்டிங்கும் கிடையாது. அதனால் ஒவ்வொரு வண்டியாக வந்து வெளியே ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு தார் BMW காணோம். அந்த ஒரு தார் இதை இப்போ வெளியே எடுத்து போட்டுட்டு தான் நம்ம அந்த பைக்கை வந்து வெளியே எடுத்துகிட்டு வரணும். ஸோ வெளியே எடுத்துகிட்டு வந்தால் கொஞ்சம் அந்த இது இருக்கும், லைட்டிங் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ அதனால தான் வெளியே எடுத்துகிட்டு வராங்க. இங்கேருந்து பார்க்குறக்கே அந்த ஒரு பாதி சைஸ் கேட்டோட சைஸ் இருக்குங்க. வெளியே வரட்டும், நான் வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இது ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கியர் இருக்குது. இந்த ஆப்ஷன் வந்து எல்லா வண்டியில் இருந்ததுன்னா சூப்பராக இருந்திருக்கும். இதை வந்து நான் மறந்துட்டேன். டக்குன்னு அண்ணா வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வரும்போது தான் பார்த்தேன் இந்த வண்டியில் வந்து ரிவர்ஸ் கியர் இருக்குது. ஏன்னா இத்தாச்சோட வண்டியை வந்து மேனுவலாக வந்து நம்ம பின்னாடி தள்ளுறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா எனக்கு பெருசாக ஐடியாவே இல்லை என்னென்னு. வண்டி 6 லைன் இன்ஜின்னு மட்டும் தெரியும், மற்றபடி பெருசாக எதுவும் தெரியாது. ஸோ அண்ணன்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா ஹாய், எப்படி இருக்கீங்க? பார்த்தேன், இன்ஸ்டாவில் பார்த்ததோடு சரி, இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். எனக்கு வந்து 1800 இது மாடல் என்ன R18. ஸோ R18 விட ரொம்ப ஒரு மாதிரி ஆர்வமாக இருக்கிறது வந்து GTL 1800 600 1600. ஓகே, இது GTL மேலே தான் அந்தளவுக்கு ஆர்வம். ஒரு 40 lakhs செக்மெண்ட்டில் இருக்கிற ஒரு பைக். ஸோ அரௌண்ட் வந்து 40 தானா? எக்ஸாக்ட் 40, 39,75. ஓகே, எக்ஸாக்டாக 40 lakhs ரவுண்டட் அபவுடாக வருது. அண்ட் 40 lakhஸில் இதில் என்னென்னா ஒரு மேஜரான ஒரு ப்ளஸ் இன்னும் வந்து மெயினாக அந்த இன்லைன் 6 அதுவே ஒரு பெரிய பாயிண்ட். இது வந்து இந்தியாவில் செகண்ட் பைக்கு. ஆமாம், இது வந்து தேர்ட் ஜென். ஓகே, தேர்ட் ஜென்ல இது வந்து செகண்ட் பைக். ஓகே. இந்தியா தேர்ட் வந்து மொத்தமே ஒரு 10 வண்டி 7-8 வண்டி தான் இருக்கு. இந்தியாவிலே மொத்தமாக 7-8 வண்டி தான் இருக்குது. சூப்பர். இந்த 10 வருஷத்தில் மொத்தமாக வாங்கினது 7-8 வண்டி தான். அதில் இந்தியாவில் Gen 3ல் இதுதான் செகண்ட் வண்டி இந்தியாவில் இப்போ கரண்ட்டு. சூப்பர். அப்புறம் இப்போ ஆக்சுவலாக இன்னொன்று வந்து இப்போ தேர்ட் வண்டி வந்து நம்ம தலை வாங்கியிருக்காரு. ஓ, அஜித். ஆமாம், அது வந்து சீக்கிரட்டாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஓகே. இதுலேயே இது வந்து GTL. ஓகே, அவர் வந்து பேக்கர்ன்ற மாடல் வச்சுருக்காரு. சைட் பாக்ஸ் மட்டும் வரும், டாப் பாக்ஸ் வராது. ஓகே. ஸோ இது வந்து இந்த டாப் பாக்ஸு இந்த சைட் பாக்ஸ் எல்லாம் வந்து வண்டியோட இன்பில்ட் ஸ்டாக்கு, ப்ராப்பர் ஸ்டாக்கில் இருக்குது. ஓகே, சூப்பர். ஸோ இது வந்து ஸ்டாக்கோட பேசிக்கான இதுதான் ஸ்டாக்கோட செட்டப்பு. ஸோ இந்த டாப் பாக்ஸு டாப் ரேக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் எல்லாம் கிடையாது. இது வந்து பேசிக்கான வண்டியில் வர ஸ்டாக்கு. அண்ட் வேறனா இதில் ரிவர்ஸ் கியரு ஒன்று இப்போ பார்த்தோம். அது கண்டிப்பாக எல்லாமே மியூசிக் சிஸ்டம் இருக்குது. இந்த விண்ட்ஷீல்டு வந்து இது வந்து விண்ட்ஷீல்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக பாப்பப் ஆகிக்கும். ஸோ வந்து இது வந்து வெர்சஸ் 1000ல் கையில் இழுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஆமாம். இது வந்து ஆட்டோமேட்டிக். லாங் ரைட்ஸ் போகிறோம். இது வந்து மெயினாக வந்து ஒரு ப்ராப்பர் டூரிங் பைக். ஓகே. டூரிங் வெஹிக்கிளில் ஃபஸ்ட்டு விஷயம் விண்ட் பிளாஸ்ட் தான். ஓகே. விண்ட் பிளாஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு செஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து கைக்கு விண்ட் பிளாஸ்ட் இருக்கும். ஓகே. ஸோ இந்த பீஸ் வந்து கரெக்டாக கைக்கு வந்து காற்றடிக்காமல் பார்த்துக்கும்.
ஓ இந்த எக்ஸ்டென்ஷன் இது எக்ஸ்டென்ஷன் வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகுமா? இல்லை இது வந்து இது மேலே போக வச்சிரும். ஓகே ஓகே ஓகே. பட் இந்த கைக்கு இருக்கிற காற்றை போக வைக்காது. ஸோ இது வந்து ஏரோடைனமிக்லாம் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஓகே ஓகே ஓகே. ரெண்டு மூணாவது வந்து காலுக்கு பயங்கரமான விண்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகே. க்ரூசர்லாம் போகும்போது ஒரு 120க்கு மேலே க்ரூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த தொட வலிக்க ஆரம்பிச்சிடும். ஓகே ஓகே. ஆமாம். அதாவது நான் சொல்கிற ரைடிங் எல்லாமே வந்து பெர் டேக்கு ரெகுலராக 600-700 கிலோமீட்டர்ஸ் ஓட்டுறாங்க. ஓகே ஓகே. ரெகுலராக வந்து லாங் டிஸ்டன்ஸ் டூர், அதாவது ஒரு பர்ஃபெக்ட் டூரர் 3000 கிலோமீட்டர் 4000 கிலோமீட்டர் டூர் பண்ணுறாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு தான் மெயினாக நான் சொல்கிறேன். ஓகே ஓகே. வந்து இந்த விண்ட் பிளாஸ்ட் தான் பெரிய விஷயம். நம்ம எனர்ஜி ஃபுல்லாக ட்ரெயின் ஆயிடும். ஓகே ஓகே ஓகே. இப்போ இது வந்து காலுக்கும் வந்து விண்ட் பிளாஸ்ட் ஸ்டாப் பண்ணுறோம், கைக்கு இருக்காது, செஸ்ட்டுக்கு இருக்காது. ஸோ இது ஃபர்ஸ்ட் விஷயம். ஓகே ஓகே. ரெண்டாவது இந்த வண்டி வந்து ஒரு ஸ்போர்ட்டியான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். நிறைய பேர் இந்த வெஹிக்கிள் வந்து கோல்ட் விங்கோட கம்பேர் பண்ணுவாங்க. கோல்ட் விங் வந்து ஒரு 35 வருஷமா இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு 15 வருஷமா இருக்கு. ஓகே. கோல்ட் விங்கை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ஸ்போர்ட்டியாக இருக்கும். கோல்ட் விங் வந்து ஒரு பவர் கம்மி, 125 bhp தான் இருக்கும். இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 160 bhp பவர், 180 நியூட்டன் மீட்டர் டார்க். ஓகே. இது வேர்ல்டுலேயே அதிக டார்க் இருக்கிற ஒரே என்ஜின் இந்த வண்டி மட்டும்தான். 180 நியூட்டன் மீட்டர் டார்க். எல்லாமே ஒரு 140 150 ஆமாம். டூரிங் போகும்போது அப்படின்னா 150 நியூட்டன் மீட்டர் டார்க் இருக்கும். ஆமாம் கரெக்ட். இந்த வண்டி வந்து அந்த டார்க் ஃபேக்டரின்னு சொல்லலாம். ஓகே புரியுது. பெரிய டார்க். ஸோ இப்போ இது வந்து எந்த கியர்லனாலும் ஆக்சலரேட் பண்ணுறோன்னா கியர் டவுன்லாம் பண்ண தேவையில்ல. அப்படியே அந்த கியர்லேருந்தே ஆட்டோமேட்டிக்காக ஒரு 140 150 போகணுன்னா ஈஸியாக போயிடும். இப்போ இது வந்து நார்மல் வந்து கிளச்சு தான். ஆமாம். அதுக்கப்புறம் குயிக் ஷிஃப்டர் இருக்குது. நான் ஆனால் கோல்டு விங்குங்கிறது வந்து டிசிடி ஆப்ஷன். டிசிடி. ஓகே ஓகே. ஆட்டோமேட்டிக் கேட். ஓகே ஓகே ஃபைன் சூப்பர்ண்ணா. அண்ட் இன்னொன்று ஷாஃப்ட். ஸோ லாங் டிஸ்டன்ஸ் போகும்போது ஒரு நாளைக்கே 1000 கிலோமீட்டர் ஓட்டுறோம் அப்படின்னா 500 கிலோமீட்டருக்கு ஒரு டைம் போயிட்டு செயின் ஸ்ப்ரே அடிச்சுட்டு இருக்கணும். இது வந்து ஷாஃப்ட் வந்துடும். ஷாஃப்ட்டுங்கிற சென் வந்து இங்கே இது வந்து சிங்கிள் சைட் இந்த பக்கம் வரும். ஓகே ஓகே ஓகே. இது வந்து செயினோ இல்லை பெல்ட்டோ கிடையாது. ஸோ இந்த பீஸ் கீழே போகுது இல்லையா? இதுக்குள்ள ஷாஃப்ட் இருக்கும். ஓகே ஓகே ஓகே. ஸோ இதில் பேக் வீல் வந்து அந்த ஷாஃப்டோடவே அந்த சிங்கிள் சைட் ஸ்ப்ரிங் ஆர்ம்னு சொல்லுவாங்க. இது வந்து செயினும் இல்லாமல் பெல் டிரைவும் இல்லாமல் வேற மெக்கானிசம். ஆமாம். இப்போ லாரிலலாம் ஒரு ராடு உள்ள சுற்றும் அந்த மாதிரி ஷாஃப்ட் இருக்கும். ஓ புரியுது. ஓகே. ஸோ ஷாஃப்ட் இருக்கிறனால கியர் ஷிஃப்ட் பயங்கர ஸ்மூத்தாக இருக்கும். ஓகே. தென் இந்த பவர் வந்து லாஸ் ஆகாமல் டேரெக்டாக வீலுக்கு போகும். மெயின்டெனன்ஸ் கிடையாது. மெயினாக செயின் வந்து நீங்கள் 35,000 கிலோமீட்டர் ஒரு டைமோ இல்லை 25,000 கிலோமீட்டர் மாற்றணும். செயின் லூப் பண்ணணும். எவ்ரி 500 கிலோமீட்டர் செயின் லூப் பண்ணணும். இதில் அந்த மாதிரி லூப் பண்ண தேவையில்ல, ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஒரு 1000 கிலோமீட்டர் ஓட்டினாலும் அப்பாட்டு டெய்லி ஓட்டிகிட்டே இருக்கான். என்ஜின் ஆயில் ஏர் ஃபில்டர் மட்டும் மாற்றினா போதும். ஓகே. வேறு எதுவும் மேஜராக செலவில்லை. ஓகே சூப்பர். மற்றபடி எல்லாமே ஜென்ரலானது 6 லைன் இன்ஜின் ப்ளஸ் இது நம்ம இப்போ ஃபீச்சர்ஸ் இன்னும் நிறைய இருக்குது. லைக் இப்போ ஹெட்லைட்ஸ் பார்த்தோன்னா அடாப்டிவ் ஹெட்லைட்ஸ். அந்த பள்ளத்தில் போகிறோம் அப்படின்னா ஹெட்லைட் ஆட்டோமேட்டிக் மேலே ஏறிடும். வீட்டுக்கு போனால் ஹெட்லைட் ஆட்டோமேட்டிக்காக கீழே இருக்கும். அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. அப்புறம் சஸ்பென்ஷன் வந்து அதை பார்த்தா எதுவுமே மேனுவல் இல்லை. ஆமாம். எல்லாமே வந்து யூஸ்வலாக இப்போ 1250 GS எடுத்தோம் அப்படின்னா சஸ்பென்ஷனோட ஹைட்டை சேஞ்ச் பண்ணுறதோ, கீழே இறக்குறதோ, அப்புறம் பவர், அப்புறம் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஏபிஎஸ், இது மாதிரி ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி வரும். ஓகே ஓகே. இதில் வந்து மெயினாக ரெயின் மோடு, ரோட் மோடு, அதுக்கப்புறம் டைனமிக்னு இருக்கும். ஓகே. டைனமிக்கில் வந்து பர்ஃபார்மன்ஸ் சென்ட்ரிக்காக இருக்கும். சஸ்பென்ஷன்லாம் ஸ்டிஃப் ஆகிடும். ஸோ ஹை ஸ்பீடில் போகும்போது சஸ்பென்ஷன் ரொம்ப இறங்கி ஏறாது. ஓகே ஓகே. ஸ்டிஃபராக சஸ்பென்ஷன் இருக்கும். ஆக்சிலேட் பெட்டராக இருக்கும். ஃபுல் பவர் ஓப்பன் ஆகிடும். அண்ட் ஏபிஎஸ் எல்லாமே வந்து கம்மியாக இருக்கும். ஸோ ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கம்மியானவுடனே பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக மாற ஆரம்பிச்சிடும். பவர்ஃபுல்லான இன்ஜின். அவ்வளோ பவரும் டக்குன்னு பேக் வீல் போயிட்டா நான் ஒன்றா ஓவர் ஸ்டீர் ஆகும். ஃப்ரண்ட்டுக்கு வந்துடும். அதெல்லாம் அந்த மாதிரி ஓவர் ஸ்டீர் ஆகவே ஆகாது. இந்த வண்டி புரியலே ஆகாது. அது மாதிரி போயிட்டு இருக்கும்போது சடனாக ரோட்டில் மண் இருக்குது, அப்போ ஆட்டோமேட்டிக்காக ட்ராக்ஷன் பவர் கட் பண்ணிடும். இந்த வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸு அந்த வீல்ஸ் ஜர்க் ஆகும் இல்லையா? அதெல்லாம் எதுவுமே இருக்குது. டக்கு டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். புரியுது. ஓகே. மோர் தென் இது வந்து நம்ம ஒரு டூரருக்கு ஒரு பெஸ்ட்டு. ஆமாம். ஆனால் இதுவே வந்து நான் பார்த்த உங்கள் ரீசெண்டான வீடியோஸ்லாம் பார்த்தப்போ லோக்கல்லே வந்து ஜாலியாக டீ குடிக்க எடுக்க போகிறதும் போண்டா வாங்க போகிறதுக்கும் அதெல்லாம் யூஸ் பண்ணிருந்தீங்க. அப்பயும் வந்து கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இது வந்து ஒரு ஆட்டோ சைஸில் நம்ம ஒரு அசியூம் பண்ணிக்கணும். நம்ம ஒரு ஆட்டோ ஓட்டுறோம் அப்படின்ற ஒரு இதில் போனால் ஒன்று அந்த கேப்புக்குள்ளே பூந்து போகிறது கஷ்டம். ப்ளஸ் இந்த வெயிட் ரொம்ப ஹெவி. டக்குன்னு ஒரு 10 டிகிரிக்கு மேலே சாஞ்சிட்டோம் அப்படின்னா வண்டியை பேலன்ஸ் பண்ணுறது கஷ்டம். ஓகே ஓகே. அந்த பேலன்சிங்காக ப்ராக்டிஸ் ஆகும். இந்த ஓட்டும் போதெல்லாம் ரொம்ப பயமாக இருந்தது, ஓட்டவே முடியாமல் இருந்தது. ஓகே ஓகே. இப்போ எனக்கு பழகிடுச்சு. நான் கொஞ்சம் நாளாக ஓட்டுறேன். நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன். ஹீட் வந்து யூஸ்வலாக கொஞ்சம் மேனேஜபிளாக இருக்கும் இந்த வண்டி.
அண்டு இன்னொன்று வந்து கேள்விப்பட்டது என்னென்னா இதுதான் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற வண்டி வந்து ட்ராக்கில் வந்து டெலிவரி எடுத்ததா? இதுதான் ரேஸ் ட்ராக்ல பொதுவாக யாரும் டெலிவரி எடுக்க மாட்டாங்க. ஓகே ஓகே. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே நம்ம தான் ரேஸ் ட்ராக்ல ஃபர்ஸ்ட் டெலிவரி. ஓ, இந்தியாவிலே வந்து நம்ம தான் யாரும் ரேஸ் ட்ராக்ல டெலிவரிக்காக ரேஸ் ட்ராக் யாரும் புக் பண்ணல. ஓகே ஓகே ஓகே. நம்ம ரேஸ் ட்ராக்ல ஒரு ஈவென்ட் நடந்தது. ஓகே. ஈவென்ட் நடந்ததுனால நாங்கள் அதுலேயே அசோசியேட் பண்ணி இந்த டெலிவரியும் இங்கே பிளான் பண்ணோம். சூப்பர். அது வந்து ஒரு இதுவாக அமைஞ்சிருச்சு. ஓகே. யூஸ்வலாக ஒரு ரேஸ் ட்ராக் போய் புக் பண்ணோம்னா மினிமம் ஒரு 5.5 to 6 lakhs ஆகும். டேவோட சார்ஜ் ஆகும். ஓகே ஓகே ஓகே. ஈவென்ட் நடந்ததுனால நாங்களே ஒரு ஈவென்ட் கண்டக்ட் பண்ணோம். அந்த ஈவெண்ட்டில் அப்படியே இந்த வெஹிக்கிளும் டெலிவரி எடுக்கணும். சூப்பர் சூப்பர். ஓகேண்ணா, இப்போது இந்த ஜிடிஎல்லோட செக்மெண்ட் முடிஞ்சது. R18 பற்றி சொல்லுங்களேன் கொஞ்சம். ஸோ இதோட ஏன்னா நம்ம பேசிக்காக பார்த்ததெல்லாம் 1000 தான் அந்த அதிக மூவிங் இருக்கிற வண்டி. ஸோ கிரேஸ் வந்து இப்போ யங்கர் ஆடியன்ஸ் வந்து பேசிக்காகவே 1000 தான் பிஎம்டபிள்யூன்னு பொறுத்தா. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து என்ன வருது ஆன் ரோடில்? ஆன் ரோடு அரௌண்ட் 27 lakh, 27.75 lakh, ஆல்மோஸ்ட் 28 lakhs. ஜிடிஎலுக்கு முன்னாடி இந்த வண்டி எடுத்துருந்தீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி தான்? இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஹார்லி டேவிட்சன் ஃபேட் பாய் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே. ஃபேட் பாய் யூஸ் பண்ணனால ஒன்று வந்து ஒரு க்ரூசர் மேலே ரொம்ப நாள் எப்பயுமே இன்ட்ரெஸ்ட். ஒரு விண்டேஜ் நான் வந்து இந்த ராயல் என்ஃபீல்டு லவர். ஓகே ஓகே ஓகே. ராயல் என்ஃபீல்டுக்கு பதில் நான் அப்போ அதனால ஹார்லி டேவிட்சன் ஃபேட் பாய் கொஞ்சம் பெரிய இன்ஜின் வச்சு வாங்கணும். அந்த ஹெரிட்டேஜ் வந்து இந்த த்ராட்டில் கொடுத்தோன்னா அந்த பீட் இருக்கணும். அந்த இந்த சீட்டிங் போஸ்டர் வந்து எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வரும்போது கூட மோட்டோ பிளாகில் சொல்லிட்டு வந்தேன், இப்போ இந்த பைக்கில் வந்து நான் ஒரு 27 lakhs இன்வெஸ்ட் பண்ணோன்னா நான் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து விண்டேஜ் பைக் மேலே பெரிய லவ் வந்து இப்போதைக்கு இல்லை, மேபி ஏஜ்னால இருக்கலாம். அப்போது அந்த விண்டேஜோட அந்த லவ் இருந்தால் மட்டும்தான் இந்த பைக்கை சூஸ் பண்ண முடியும் இல்லையா? ஏன்னா மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வண்டி நான் பார்த்தது கூட இல்லை ரோட் சைடில். இந்த வண்டி பொறுத்தவரையும் இந்த என்ஜின் வந்து பயங்கர ஸ்பெஷலான என்ஜின். ஓகே ஓகே ஓகே. 1800 cc. இது வந்து பாக்ஸர் என்ஜின். ஸோ பாக்ஸர் என்ஜின் வந்து இப்போ யூஸ்வலாக 2 cylinder என்ஜின் பார்த்தோன்னா ஒரு பிஸ்டன் மேலே இருக்கும், ஒரு பிஸ்டன் கீழே இருக்கும். ஓகே. மேலே போயிட்டு வரும். இதே 4 cylinder இருக்குது அப்படின்னா நான் இப்போ ஃபஸ்ட்டும் தேர்டும் மேலே இருக்கும், செகண்டும் ஃபோர்த்தும் கீழே இருக்கும். ஓகே ஓகே. மேலே போக இது கீழே வரும். ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். ஓகே ஓகே. இந்த என்ஜின் வந்து எப்படின்னா இது வந்து பாக்ஸ் இருக்குது. பாக்ஸ் வந்து இதில் பஞ்சு புரியுது. பவர் வரும்போது ரெண்டு பிஸ்டனும் இப்படி வரும், 2 பிஸ்டனும் வெளியே போகும். ஸோ அப்போ அந்த பவர் ஜென்ரேட் ஆகுறது வந்து பயங்கர ஹெவியாக இருக்கும். புரியுது. அந்த த்ராட்டில் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பவர் லேக்கே இருக்காது. அந்த ஒரு 2 stroke RX100 ஓடனா எப்படி இருக்கும் அந்த பவர், அந்த ஒரு கான்செப்ட்ல அந்த அளவுக்கு ஸ்விஃப்டாக இருக்கும். ஓகே ஓகே. புரியுது. இது 4 stroke என்ஜின் தான். பட் அது எப்படி ரொம்ப இதுவாக பவர் வந்து சூப்பராக ஜென்ரேட் ஆகும். மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கோட பவர் அவுட்புட் வந்து பயங்கர ஹெவியாக இருக்கும். ஓகே ஓகே ஓகே. இதுதான் பிக்கஸ்ட் பாக்ஸர் என்ஜின். ஓகே சூப்பர். இதை விட்டா மிச்சம் தான் ஃப்ளாட் 6 அப்படி தான் இருக்கும். ரெண்டே இப்போ ஒரு சிலிண்டர் பார்த்தீங்கன்னா 900 cc. ஓகே. ஸோ சிலிண்டர் 900 cc. ஓகே. ஸோ அப்போ அவ்வளோ பவர் வந்து ஜென்ரேட் ஆகும். ஓகே. ப்ளஸ் இந்த டிசைன் வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்கிறதுனால ஹீட்டே கிடையாது. அதாவது இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த அந்த எலிவேஷனை மட்டும் தூக்கிட்டு ஹெட்லைட் செட்டப்பை தூக்கிட்டா இது பார்க்குறக்கு ஏதோ இந்த குட்டி ஸ்பேஸ் ராக்கெட் மாதிரி இருக்குது. அந்த ரவுண்டு வால்வு. ஆமாம். அதை பார்க்க அந்த பிஎம்டபிள்யூ இதுவே என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து 1928 ஒரு ஜெட்டுக்கு வந்து ஒரு என்ஜின் செஞ்சுருந்தாங்க. ஓகே. ஜெட்டோட என்ஜினை அப்படியே ரீடிஃபைன் பண்ணி 1932 ஒரு பைக்கு கொண்டு வந்தாங்க. ஓகே. அது வந்து R3 நினைக்கிறேன். ஓகே. R32. ஓகே. அது வந்து 320 cc வந்து ஒரு என்ஜின் பண்ணாங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷமாக இந்த என்ஜின் இருக்கு. இப்போ S1000RR விட அதிகம். ஆனால் அது இல்லாமல் அது இன்லைன் 4ல் பவர் டார்க் ஜென்ரேட் ஆனாலும் அது அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். அந்த கர்வ் பார்த்தீங்கன்னா ஒரு 7000 RPM 8000 RPM தான் அந்த டார்க் கிடைக்கும். ஓகே. ஆக்சுவலி அவ்வளோ நேரம் முறுக்குனதுக்கு அப்புறம் தான் அந்த டார்க் வரும். இது 3000 RPMலேயே ஃபுல் டார்க் வந்துடும். அதாவது வண்டியில் ஏறி உட்கார்ந்தோடனே அந்த டார்க்கை ஈஸியாக ஃபீல் பண்ணலாம். இன்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஓகே சூப்பர். ஸோ R18 பொறுத்தளவுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜின் தான். இப்போ 0 to 80 S1000 RR இதுக்கும் ரேஸ் வச்சிங்கன்னா இது டக்குன்னு 80 போயிடும். ஓகே. அதுக்கப்புறம் தான் S1000 RR ஓவர்டேக் பண்ணும். பட் இதில் வெயிட் ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா? அது 360 kg. அது வந்து அரௌண்ட் 230 அந்த ரேஞ்ச். ஓகே. ஸோ அப்படிங்க பார்க்கும்போது இதோடைய டார்க் ரிலீஸும் அந்த ஸ்பீடும் இந்த வெயிட்டில் அட்டைன் பண்ணும்போது இது வந்து ஒரு பயங்கரமான இன்ஜின். 20 இயர்ஸ்க்குள்ளே இருக்காங்க, 23-24 இயர்ஸ்க்குள்ளே இருக்காங்க
அவங்க சூப்பர் ஸ்போர்ட்டு அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பைக்லாம் ஓட்டலாம். ஓகே. பட் அதை தாண்டி வண்டி ரொம்ப நேரம் ஓட்டணும், லாங் டிஸ்டன்ஸ்லாம் போகணும் அப்படின்னா அதெல்லாம் இம்பாசிபிள். ஒன்று நீங்கள் நேக்கட் வரணும். நேக்கடில் சஸ்பென்ஷன் ட்ராவல் சின்னதாக இருக்கும். சின்ன சின்ன பள்ளத்தில் விட்டாவே இடிக்கும், ஃபீல் தெரியும். பெரிய சஸ்பென்ஷன் இருக்காது. அப்போ நீங்கள் அது பெரிய சஸ்பென்ஷன் வச்சா அகைன் அது பேர் க்ரூசர் ஆகிடும். ஏன்னா இந்த சஸ்பென்ஷனோட ஃபீலை வந்து நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். இந்த 10Rலேயே நான் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன் லைட்டாக. அது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், முதுகு வலிக்கும். இது அப்படி கிடையாது. சஸ்பென்ஷன் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், லாங் சஸ்பென்ஷனோட ட்ராவல் பெருசாக இருக்கும். ஸோ நீங்கள் டூரர், அட்வென்ச்சர் டூரர், அப்புறம் க்ரூசர் இந்த வெஹிக்கிள் எல்லாமே சஸ்பென்ஷன் சூப்பராக இருக்கும். சஸ்பென்ஷனோட ட்ராவல் அதிகமாக இருக்கும், ஓரளவுக்கு ஒரு அப்ரைட் பொசிஷன் இருக்கும், ரொம்ப நேரம் வண்டி ஓட்டலாம். புரியுது. பட் ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா கால் அப்படி ஃப்ரண்ட்டில் வச்சுருப்பீங்க. ஒரு 120-130 போகும்போது கால் வெளியே தள்ளும். ஓகே. அந்த ஏர்னால. ஓகே. இதே ப்ராப்பர் டூரரில் உங்களுக்கு காலுக்கும் சப்போர்ட் பண்ணுவோம், கைக்கும் விண்ட் பிளாஸ்ட் வந்து கட் பண்ணிடும். ஆமாம். ஸோ அந்த வகையில் ஓகே, சூப்பர். இதில் வந்து எக்ஸ்போஸ்டு ஷாஃப்ட் இருக்கும். ஓகே. ஸோ இதுவும் வந்து பெல்ட் டிரைவ் கிடையாது. ஆமாம். இதுவும் பெல்ட்டோ செயின் டிரைவோ கிடையாது. இதுவும் ஷாஃப்ட் தான். இந்த வண்டி நோத்தனா இன்னும். ஓகே. இதுதான் அந்த ஷாஃப்ட் டிரைவ் இல்லையா? ஆமாம். ஓகே. அது வந்து க்ளோஸ்டு ஷாஃப்ட், இது வந்து எக்ஸ்போஸ்டு ஷாஃப்ட். ஓகே. ஸோ அந்த பவர் வந்து ஷாஃப்ட் இருக்கிறதுனால அப்படியே இன்ஸ்டண்ட்டாக வந்து பவர் வரும். ஸோ வந்து இது வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணால் டிஸ்பிளேலேயே வந்து மேப் கனெக்ட் ஆகிடும் இல்லையா? ஆமாம். இதுக்குள்ளே வந்து ஒரு ஏர் ப்ரொடியூஸ் ஆகுது, ஒரு கூல்டான ஏரு. இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து மொபைல் ஃபோன் வந்து சார்ஜ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஸோ சார்ஜ் போட்டுட்டு அது ட்ராவலிங்கில் வந்து மொபைல் ஹீட் ஆகக்கூடாதுங்கிறக்காக அதுலேருந்து ஒரு ஏசி மாதிரி ஒரு வெண்ட்டு மாதிரி ஒரு ஏர் வந்து அதில் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ ஆனால் ஒரு நல்ல ஒரு குத்துப்பாட்டாக ஒன்று போட்டுவிடுங்க. கேஃபேமே ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 1000 GTL1600, அதுக்கப்புறம் வந்து R18. ஸோ 2 வண்டியோட ரிவ்யூவும் வந்து நான் சொல்லியிருப்பேன். அண்ட் மோரோவர் வந்து டீசெண்டான தேவையான ரிவ்யூ மட்டும் சொல்லியிருக்கேன். ரொம்ப வந்து என்லார்ஜ் பண்ணி டீட்டெயில்டாக உள்ளே போய் டெப்த்தெல்லாம் எதுவும் நோட் பண்ணல. எனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அதில் ஆசைப்படணும், அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் கன்வே பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ ஓகே ஃபேமே. அந்த பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபேட் பாயும் இருந்தது. ஸோ நம்மளது வந்து ஹார்லி ஸ்ட்ரீட் 750. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேட் பாய் 1000, இதுவும் 1700 cc செக்மெண்ட் தான். ஸோ இது அந்த மற்ற 2 வண்டியை விட இது பார்க்குறக்கு அந்த க்ரோம் ஃபினிஷு, ஆரஞ்சு கலர் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி ஜெய்ஜாண்டிக்காக பயங்கரமாக இருக்குது. அண்டு ஓகேங்க. அண்டு நம்மளால் பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு வந்து சிரமம். ஏன்னா இதை இந்த 3 வண்டியும் தூக்கி உள்ளே நிறுத்துறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமான டாஸ்க்குன்னு எனக்கும் தெரியும். ஏன்னா R15 ஆர்லிலாம் எடுத்து உள்ளே விடுறக்கே நமக்கு அந்தளவுக்கு வந்து பெருசாக டைம் வந்து பிடிச்சிரும். ஸோ இந்த 3 பைக்கையும் தூக்கி அண்ணன் வந்து இனி விடணும். ஆனால் அதுக்கு மட்டும் என்னை மன்னிச்சிடுங்க. அதனால் அண்ணனை பற்றிலாம் நான் பேலன்ஸ் எல்லாம் மோட்டோ வ்ளாகில் சொல்கிறேன். அண்ட் ஓகே ஃபார்மே, இங்கேருந்து நம்ம கிளம்ப வேண்டிய டைம் வந்துடுச்சு. அண்ட் பேலன்ஸ் எல்லாம் வந்து மோட்டோ வ்ளாகில் கன்டினியூ பண்ணுறேன். ஸோ ஹே ஃபேமே, அண்ட் கிளம்பியாச்சுங்க. அண்ட் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறதுனா, என்னங்க யூட்டன் காட்டுது, யூட்டர்னே போட்டு போயிடலாம். ஓகே. ஸோ டைம் வந்து 6:22. அண்டு அப்படியே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அண்டு நல்ல ஒரு மனிதர். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏன் விஷ்ணு உனக்கு ரிவ்யூ கொடுத்ததுனால நல்ல மனிதர்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு பேசிக்கான ஒரு காமன் சென்ஸ் ஒன்று தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இந்த மாதிரி பைக்கு இந்த செக்மெண்ட்லலாம் பொதுவாக வச்சுருக்கணுன்னா ஒரு நல்ல வந்து ஒரு பணக்காரங்களாக ஒரு அந்த கிளாஸ் செக்மெண்ட்டுக்குள்ளே, ஒரு ஹையர் கிளாஸ் செக்மெண்ட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பைக்கெல்லாம் வந்து ஓன் பண்ண முடியும். அப்படி ஒன்று இருக்குது இல்லைங்களா? அப்படி இருக்கிற நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட நின்று கூட பேசி ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அது ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்படி இருக்கிறவங்க அதில் பொதுவாக எல்லாரையும் சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்பான்ஸ் கூட ப்ராப்பராக பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். ஸோ இவ்வளோ ஒரு 3 சூப்பர் பைக்கு ப்ளஸ் காசு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு மனிதர் வந்து ஒரு இயல்பாக நம்ம தெரிஞ்ச ஒரு அண்ணன் மாதிரி, நம்ம அண்ணன் எப்படி ஒரு எக்ஸல் வச்சுருந்தா எப்படி நம்மக்கிட்ட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்களோ அந்த மாதிரி அவர் பேசினது வந்து தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் வந்து நான் ஆக்சுவலாக கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி வந்ததே இந்த vlog-ஐ வந்து நான் மேக் பண்ணணும் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து 550 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி நான் இங்கே வந்ததுக்கு காரணம் இந்த பைக்ஸை வந்து பார்க்கணுங்கிறக்காகல. பரவாயில்லையே,
ஏன்னா நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து பெரிய பணக்காரங்க ஆனாலும் நாளைக்கு வந்து எல்லார்த்திட்டையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஈஸியாக ஜாலியாக பழகிட்டு போயிடணும், அந்த காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் அப்படிங்கிறது தான் என்னோட தாட்ஸ். ஸோ அப்படி ஒரு அண்ணாவை பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதனால் நம்ம இந்த கண்டிப்பாக அந்த vlog வந்து பண்ணியே ஆகணும். அப்புறம் எனக்கும் வந்து கண்டென்ட் குறைபாடு இருந்தது, உண்மையே சொல்லணும்ல. ஸோ கண்டென்ட் குறைபாடு இருக்கிற டைமில் சரி ஓகே இந்த vlog வந்து பண்ணலாம் அப்படிங்கிறனால தான் அங்கேருந்து கிளம்பி வந்தேன். ஸோ கிளம்பி வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சுது. எனக்கு ஒரு அவுட் சைடு ஆடியன்ஸாக ஒரு 40 லட்சம், ஒரு 27 லட்சம், ஒரு 30 லட்சம் ஒரு பைக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு என்ன அதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருந்ததோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் தான் நான் கேட்டிருக்கேன். ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவாகவும் நான் மேக் பண்ணேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃபேமே, இந்த வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அதே மாதிரி வந்து இன்ஸ்டாவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அண்ட் அண்ணனோட இன்ஸ்டா ஐடியும் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அண்ணனோட வந்து யாராவது வந்து இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாமல் இருந்துருந்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டா அக்கௌண்ட்டோட லிங்கையும் வந்து போடுறேன், சேனலோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து போடுறேன். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃபேமே, லவ் யூ பாய்.